ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாந்தினி மேக்கப் ஆர்டிஸ்ட். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீராட்டு விழாக்கான ஒரு ப்ரைடல் மேக்கப் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு சின்ன ஒரு வில்லேஜில் அவங்க ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு போய் நம்ம போட்ட ப்ரைடல் மேக்கப் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததாலும் நம்மளுடைய ப்ரைடல் மேக்கப் ஏதாவது சர்வீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8124963112 9360575506. இந்த நம்பருக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். பார்ட்டி மேக்கப், ரிசப்ஷன் மேக்கப், முகூர்த்த மேக்கப், எல்லா மேக்கப்பும் உங்களுக்கு நம்ம ஃப்ரீ சர்வீஸ் 5999 பண்ணித்தரோம். ஜுவல்ஸ் செட்டும் காம்ப்ளிமெண்ட்டியாக பண்ணி கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much. Bye bye. Bye bye.